ஆஃபீஸ்லேருந்து வரும்பொழுதே எனக்கு என்ன டின்னர் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கீங்களா? அதுவும் சிம்பிளாகவும் சீக்கிரமாகவும் ரெடி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த அவல் தோசையை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். 1 கப் அவல் எடுத்துக்கோங்க, 1/2 கப் ரவை, 1/2 கப் தயிர், உப்பு சேர்த்து ஒரு 1/2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அது கூடவே தேங்காய் துருவல் சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி உடனே தோசை ஊற்றலாம். புளிக்க வேண்டிய தேவையில்லை. ஒரு இட்லி பொடி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் ருசியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம ராடி டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.